மூடாயி முத்திக்கட்டே உக்கினடே பந்து போயேரா தொங்கிடுத தூண்டேராக்கலு பூமி தேவி தொண்டேராக்கலு தூண்டேராக்கலு சூரிய நாராயண தேவேனு பண்டு தினத்தேரா மூடாயி புக்கண்ணா உக்கிகளு போந்து மாராயி நீரு தொண்டேரு முஞ்சி சத்துணும் ஜப்புடும் அதிர்ப்படும் ஜத்திப்படும் பந்து 10 கைப்பட்ட பாட்டு பண்ணாக்கா ஓ கர்சால நரசிங்க தேவர ஜந்துப்பயர மந்துப்பயர 10 கைவட்டలు பாடியல பண்ணாக்கா ஏழு ராத்திரி ஜென்ம பக்தடு என்னன்னு ஜந்துப்பயர இரேண்டு ஒரு பித்தர்தல பள்ளி முத்தார முஞ்சி சுத்து பரபடுந்தாண்டா இரேண்டு மாதிரி அட்டகாட்டின சந்தேகனா ದಾನೆಯರಿಗೆ ಆಗಬಹುದು ಅನ್ನಗ ಈರ್ನ ಬರತನಿಗೆ ಕಂಚಿತ ಮಾಡು ಬಿತ್ತು ಬಲಿ ಬೋಡು ಬಂಡರಮ್ಮ ಕಡಸಲ ನರಸಿಂಹದೇವಿ ಕಂಚಿತ್ತು ಬಂತು ಬಲಿ ಒಪ್ಪಿಗೆ ತೊಂಡರಮ್ಮ ಅಂತಿದ್ದು ಪುತ್ತೂರು ಸಾವಿರ ಸೀಮೆ ಬರವರಮ್ಮ ಪುತ್ತೂರು ಸಾವಿರ ಸೀಮೆ ಅಯ್ಯ ಪುಂಗೇರು ಮಂಜನ ಪುಂಗೇರು ಬೇರು ಕೊಯ್ಯರಮ್ಮ ಅಂತಿದ್ದು ಬೆತ್ತಡೆ ಈರ್ನ ಪಂಚಮಮ್ಮಗೆ ಸೇಡಿಸುಟ್ಟು ಮಾನಾಡು ಬಂಡರಮ್ಮ துவர போடு பண்ணாரம்மா துவர போயாரம்மா தானே சேடி சுட்டு நான் மனம் கேட்டாங்க கால பயிரவனை ஒப்பிகமாக தொண்டை பண்ணாரம்மா சார கட்டி நல்லா பண்ணாரா ஏலித்து பள்ளி கூட ஒன்று பண்ணாரா மோனேடு பரிது பாடியாரம்மா ஜோடிக்கிட்டு கட்டுது கொரியாரு அழுத்திடுது மணல் ಸಾವಿರ சீமை ரெண்டாட கடத்து போனாங்க ராஜராஜேஸ்வரகா ராஜேஸ்வரகா அனுப்பிராப்பில் வெத்தனம்மா ராஜராஜேஸ்வர பண்ணுவாரு இங்கே மார்க்கு நாடகமே ராட்சசன் வனக்கிரமம் போலாம் இங்கே மார்க்கு நாளை எப்படி இருக்கு நாடகமே ராட்சசன் வனக்கிரமம் போயாரு மகிழா எனக்கு புலர் பண்ணுது புத்தி போயிடம்மா ஆ கால போண்டு ಈ ಕಾಲ ಪಂಡು ಇನಿತಾತು ದಿನೋಟು ನಡುವಾಜಾದ ಬಾರೆ ಹಾಕಿ ಬುದ್ಧಿ ಮಾರಡು ಕಾಲದ ಕಟ್ಟಿಡು ವರ್ಷ ಜಮೀತಿರು ಕೊಟ್ಟು ಕಟ್ಟಿ ನೇಮೋಡು ಹಸಿಟ್ಟು ಬನ್ನಿ ಮಾತ್ರ ಮಾತಲ್ಲಿಯೇ
ஆ